Hello friends, welcome back to Happy Students YouTube channel. So, in the video, we set a timer set for a timer. So, if the timer elapses, we will use the conditions and situations. So, we use timers. So, the next video game, any game is the main component of a button. The button is the button, we will action on the game interactive. நாம இப்ப வரைக்கும் பண்ணது எல்லாமே அப்படினா நீங்க ஒரு ஸ்கிரிப்ட ரன் பண்ணீங்கன்னா அது நல்லா ரன் ஆகும் சோ இப்ப பாருங்க இந்த எக்ஸாம்பிளை எடுத்துக்கோங்க நான் ஜஸ்ட் இந்த கேமை ஸ்டார்ட் தான் பண்ணேன் சோ நான் ப்ளே பண்றேன் அப்படினா இனிஷியலைஸ் பண்ற மாதிரி சோ இதுக்கு மேல எனக்கு வந்து எந்த ஒரு ஆக்சனுமே நான் பண்ணல ஆட்டோமேட்டிக்கா இந்த ஸ்கிரிப்ட் நடக்குது இல்லையா சோ இதே டாஸ்க நான் வந்து எப்படி ஒரு பட்டனோட கிளிக்ல ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கறத நாம பார்க்கலாம் சோ இதுக்கு நாம வந்து ஒரு மெத்தட் அப்படிங்க கூட ஒரு கான்செப்ட் பார்க்கணும் சோ ஃபர்ஸ்ட் நாம இப்ப யூஸ் பண்ணிட்டு கூடிய இதே ஸ்கிரிப்ட நான் வந்து எடுக்கறேன் So, in the script, you can see that there is a void start, void update. So, we have a method. So, the void start is executed. Void update is executed multiple times. So, this is the button method. And the method call use. So, first, we define a public method. Public void button click so button click அப்படி நாம ஒரு மெத்தட டிஃபைன் பண்ணுவோம் சோ இந்த public void button click அப்படிங்க கூடிய ஆக்சன நாம என்ன பண்ண போறோம் அப்படினா ஏதோ ஒரு டெக்ஸ்ட் எடுத்து அந்த டெக்ஸ்டை நாம வந்து சேஞ்ச் பண்ண போறோம் சோ நாம இதுக்கு வந்து இந்த நம்ம இப்ப இருக்க கூடிய இந்த டெக்ஸ்டை எடுத்துக்கலாம் சோ நாம என்ன பண்ண போறோம் அப்படினா text.text equal to clicked so now if click panirken appadina na click panirken appindrad mention pandradhukku indha particular text use panna porom so idha nama ip panna porradhu so indha update nama vandu comment pannikalam so comment ungalku edha oru set of program run panna venda appadina neenga enna pannala appadina double slash kuduttingna adu vandu andha part of program vandu execute agadhu ipo nama unity la poittu oru button வைக்கலாம் canvasல சோ பட்டன் எப்பவுமே ஒரு UI component அந்த UI component எப்பவுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு canvasோட தான் வரும் ஓகே சோ இதோட position நாம change பண்ணலாம் சோ y position -100 ஓகே இத கொஞ்சம் scale பண்ணிக்கலாம் width க்கு ஒரு 300 and height is 100 button node text size illa so and the button kulla pathina button text irukum and the text oda size vandu nam change pannikalam click me idoda size vandu nam or 20 nu vechikalam so vera button oda color okay button oda color nam இது the text உடைய color okay so button உடைய color பாத்தீங்க அப்படினா இப்போ வந்து நார்மல் கலர் white இருக்கு so we make it as green okay so text என்ன கொஞ்சம் பெருசா ஆக்கிக்கலாம் so இப்போ என்ன பண்ண போறோம் அப்படினா இந்த பட்டனை நம்ம click பண்ணா இந்த text உடைய value நாம change பண்ண போறோம் button oda properties poi pathinga appadina ungalku inga inda on click appadina or event irukku laya so inge poi nam or event create pannanum so endha object la id attach a irukku appadina idu vandu inda script inda text appadina kodi inda object la and the script attach a irukku so nam enna panna porom na endha object la and the script attach a irukko adha drag panni inge kudukrom kudutha odane inge pathinga ungalku list of functions varum so ipo nam enna panirukom appadina and the script button la add panni And the button க்கு நாம என்ன ஃபங்ஷன் கொடுத்துக்கோமோ அத வந்து நாம இங்க பாயிண்ட் பண்ணிருக்கோம் சோ இங்க பாத்தீங்கன்னா கிளிக் அப்படிங்க கூடிய அந்த இதுல கிளிக் பட்டன் அப்படிங்க கூடிய அந்த ஃபங்ஷன் இருக்கு சோ அத நாம பாயிண்ட் பண்ணிருக்கோம் இங்க வந்து பப்ளிக்கா நமக்கு வந்து டெக்ஸ்ட் என்ன டெக்ஸ்ட் வேணும்னு கேட்டிருக்கு இல்லையா சோ அந்த டெக்ஸ்ட்க்கு நாம என்ன பண்ணிருக்கோம் அப்படினா இந்த டெக்ஸ்ட நாம பாயிண்ட் பண்ணிருக்கோம் சோ இதோட வேல்யூ தான் நாம சேஞ்ச் பண்ண போறோம் இல்லையா இப்போ நான் ரன் பண்றேன் இந்த ஸ்கிரிப்ட பாருங்க சோ ரன் ஆயிடுச்சு நான் கிளிக் பண்றேன் So, பழைய ஸ்கிரிப்ட் அங்க இருக்குதனால அது வந்து அதையும் சேர்த்து ரன் பண்ணுது ரிமூவ் காம்போனன்ட் கிளிக் பண்றேன்
கிளிக் பண்ண அப்படின்னா பார்த்தீங்களா இதோட வேல்யூ கிளிக் அப்படின்னு சேஞ்ச் ஆகுது. ஸோ அது மாதிரி நீங்கள் மல்டிபிள் பட்டன்ஸ் வச்சு ஒவ்வொரு பட்டனுக்கும் நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸ் எழுதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இன்னொரு பட்டன் வைக்கிறேன். ஸோ இந்த பட்டனோட பொசிஷனை -200 வச்சுக்கலாம். ஸோ இதோட டெக்ஸ்ட்டை நாம் வந்து அன்கிளிக் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு ஒரு மெத்தட் எழுதலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பப்ளிக் வாய்டு கிளிக் பட்டன் கொண்டு எழுதியிருக்கோம் இல்லையா, இதே இதை அப்படியே காப்பி பண்ணி அன்கிளிக்கு நான் எழுதுறேன் அன்கிளிக் பட்டன். ஸோ இதில் வந்து நாம் அன்கிளிக் அப்படின்னு எழுதலாம், சேவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டனில் கிளிக் ஆஃப் பட்டனில் போய் பார்த்தீங்கன்னா அன்கிளிக்கு உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இங்கே அன்கிளிக்கோட ஆப்ஷன் இருக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணியிருக்கோம். இப்போ நான் ரன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் கிளிக் மீ பட்டன் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா டெக்ஸ்ட் கிளிக் அப்படின்னு சேஞ்ச் ஆகுது. இப்போ அன்கிளிக் நான் பண்ணுறேன் அப்படின்னா டெக்ஸ்ட் அன்கிளிக்னு சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த மாதிரி உங்களால் ஒரு பட்டன் பேஸ் பண்ணி ஒரு ஆக்ஷனை நம்ம எழுத முடியும். ஸோ இப்படி பட்டன் பேஸ் பண்ணி ஆக்ஷன்ஸ் எழுதும்போது நாம் நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஷூட்டிங் கேம்ஸ்க்கெலாம் வந்து ஷூட்டிங் கேம் ஆகட்டும் இல்லை எந்த கேமாக வேணாலும் இருக்கட்டும் நம்ம இன்புட் கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்மளால் எல்லா கேம்ஸுமே பார்த்துப்போம் இந்த பட்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காம்போனன்ட் இல்லையா. ஸோ அந்த காம்போனன்ட்ஸ் எப்படி நம்ம கேமில் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். தேங்க்யூ.